ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஈஸியான ஹோம்மேட் லெமன் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். லெமன் ஊறுகாய் பண்ணுறதுக்கு 10 லெமனை நல்லா வாஷ் பண்ணி நல்லா க்ளீனான துணியில் ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுக்கோங்க. லெமனில் ஈரம் இருந்துச்சுன்னா ஒரு ½ அன் ஹவருக்கு வெயிலில் காய வச்சு எடுங்க. ஊறுகாய்க்கு நல்ல பழுத்த லெமன் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். காய் லெமன் எடுத்திங்கன்னா ஊறுகாய் வந்து கசக்கும். லெமனை இதே மாதிரி ஸ்மால் பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. எல்லா லெமனையும் இதே மாதிரி ஸ்மால் பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ண லெமனை ஒரு கிளாஸ் ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. சீட்ஸ் இல்லாமல் ஆட் பண்ணணும். சீட்ஸோடு ஆட் பண்ணிங்கன்னா ஊறுகாய் கசக்கும். லெமன் ஜூஸை வேஸ்ட் பண்ணாமல் கட் பண்ண லெமன் கூடவே ஜூஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண லெமனில் ஒரு கை கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஈரம் இல்லாத ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உப்பு எல்லா இடத்துலையும் லெமன் கூட ஸ்ப்ரெட் ஆகும். டெய்லியும் இதே மாதிரி ஷேக் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 8 டேஸ்க்கு கண்டினியூவாக ஷேக் பண்ணி விட்டுகிட்டே இருங்க. 8 டேஸ்க்கு அப்புறம் லெமன் வந்து இதே மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகி ஸ்கின் கலரும் சேஞ்ச் ஆகும். இந்தளவு கலர் சேஞ்ச் ஆனோடனே ஒரு 20 காஞ்ச மிளகாவை எடுத்துக்கோங்க. ரெடிமேட் சில்லி பவுடரை விட இப்படி நம்ம அரைச்சி சேர்க்கறதுனால ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மிக்ஸி ஜாரில் இதே மாதிரி அரைச்சிக்கணும். சின்ன கடாயில் ½ ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு ஓரளவு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரோஸ்ட் பண்ணிங்கன்னா வெந்தயம் வந்து கசக்கும். ரோஸ்ட் பண்ண வெந்தயத்தை உங்கள்கிட்ட இடிகள் இருந்ததுன்னா அதில் இடிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி வச்சுட்டு லெமன் மேலே வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ண சில்லியும் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஈரம் இல்லாத ஸ்பூனில் நல்லா அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். சில்லி பவுடர் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. ஒரு சின்ன கடாயில் ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நிறையாவே நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆகி ஸ்மோக் வந்ததுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணி கடுகு நல்லா வெடித்த உடனே பெருங்காயத்தூள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கேஸ் உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு சூடோடு ஊற்றுனீங்கன்னா ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போயிடும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஊறுகாயில் ஆட் பண்ணணும். எப்போவுமே செக் பண்ணிகிட்டு இருங்க. ஊறுகாயில் எண்ணெய் கம்மியாகிடுச்சுன்னா நல்லெண்ணெயை ஹீட் பண்ணி ஆற விட்டுட்டு ஊறுகாய் மேலே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ஹோம்மேட் லெமன் ஊறுகாய் ரெடி. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் 2 இயர்ஸ்க்கு கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை ஸ்பூனில் மட்டும் ஊறுகாய் சர்வ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.